தேவனுடைய வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். I feel happy to see you all through the word of God. ஜெபம் என்ற தலைப்பிலே போதிக்கிறேன். I preach in the topic of prayer. நாம் ஏன் ஜெபிக்க வேண்டும்? Why should we pray? நாம் ஜெபிக்காமல் மனித சமுதாயத்துக்கு தேவனால் ஒன்றும் செய்ய முடியாது என்று நான் நினைக்கிறேன். I think God cannot do anything for the human society without our prayers. ஏன் நாம் ஜெபிக்காமல் அவராலே ஒன்றும் செய்ய முடியாது? Why can't God do anything without our prayer? வேதம் சொல்லுகிறது தேவனால் எல்லாம் கூடும் என்று. Bible says all things are possible with God. அப்படியானால் நாம் ஜெபிக்காமல் தமது ஆசீர்வாதங்களை ஏன் அனுப்ப முடியாது? Then why can't he send his blessing without our prayer? ஒரு காரியத்தை கவனியுங்கள். Listen to one thing. இந்த உலகம் தற்போது பிசாசின் ஆளுகைக்கு உட்பட்டிருக்கிறது. Currently this world is involved in Satan governance. உலகம் உண்டான போது அதை ஆளும் அதிகாரத்தை மனிதனிடத்திலேயே கொடுத்தார் என்று ஆதியாகமம் 1:28 வாசிக்கிறோம். We read in Genesis chapter 1 verse 28, God gave the authority to mankind when he created the world. தேவன் அவர்களை ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆசீர்வதித்தார். And God blessed the man, said them to God. மனிதன் பாவம் செய்த மாத்திரத்திலே அவன் ஆளுகையின் அதிகாரம் சாத்தானிடம் சென்று விட்டது. The authority of governance has gone to Satan in an instant when mankind sinned. அதன் ஆதாரத்தை பார்ப்போம். We can go through the evidence. 2 Corinthians 4:4 பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவருடைய மனதை குருடாக்கினான் என்று பார்க்கிறோம். In 2 Corinthians chapter 4 verse 4, we see the God of this age has blinded their minds. உலகத்தை சிருஷ்டித்த தேவன் மனிதனுக்கு ஆளும் அதிகாரத்தையும் 5 கட்டளைகளையும் கொடுத்தார். The God who created this world gave the authority of governance and 5 commands to mankind. ஆதியாகமம் 1:28 பலுகுங்கள், பெருகுங்கள், பூமியை நிரப்புங்கள், கீழ்ப்படுத்துங்கள், ஆண்டு கொள்ளுங்கள் என்றார். In Genesis chapter 1 verse 28, God said, be fruitful, increase in number, fill the earth and subdue it. தேவனுக்கு கீழ்ப்படியாமல் சாத்தானுக்கு கீழ்ப்படிந்ததால் உலகில் சாபம் உண்டானது. There was curse on the earth when mankind obeyed Satan and disobeyed God. நோவாவின் நாட்களில் உண்டான அழிவுக்கு பின் நோவாவின் குடும்பம் காக்கப்பட்டாலும் However, the family of Noah been rescued after the destruction in the days of Noah. முதல் மனிதனுக்கு 5 கட்டளைகளை கொடுத்த தேவன் நோவாவுக்கு 3 கட்டளைகளை கொடுத்தார். The God who gave 5 commands to mankind and 3 commands to Noah. ஆதியாகமம் 9:1 பலுகுங்கள், பெருகுங்கள், பூமியை நிரப்புங்கள் என்றார். In the book of Genesis chapter 9 verse 1, God said, be fruitful, increase in number and fill the earth. கீழ்ப்படுத்தி ஆளும் 4ஆம் 5ஆம் கட்டளையை நோவாவுக்கு கொடுக்காததினால் As he did not give 4th and 5th command of governance to Noah, ஆளும் அதிகாரம் பிசாசிடம் சென்றது தெளிவாகிறது. it's been clear that the governance has gone to Satan. கீழ்ப்படியாமை இழப்பை கொண்டு வந்தது. Disobedience has brought a big loss. கவனிப்போம். லூக்காவின் சுவிசேஷ புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 5-6 வாசிக்கும் போது சாத்தான் இயேசுவை சோதித்தான். Let us listen. When we read Luke chapter 4 verse 5 and 6, Satan tempted Jesus. ஒரு நிமிஷத்திலே உலகத்தின் சகல ராஜ்யத்தையும் காண்பித்து இவை அனைத்தின் மேலுள்ள அதிகாரத்தையும் மகிமையும் உமக்கு தருவேன். We see Satan showed him all the kingdoms of world in a moment of time and said to him, I will give all the authority and their glory. இவைகள் எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டுள்ளது, இவைகளை உமக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னதாக பார்க்கிறோம். We see, for it has been delivered to me and I give it to you. இதை இயேசுவானவர் மறுக்கவில்லை. Jesus did not refuse it. ஒரு மகிழ்ச்சி தரும் செய்தியை கவனியுங்கள். Listen to the news which will bring joy. ஊழியத்தின் ஆரம்பத்தில் மறுக்காத இயேசு, Jesus who did not refuse in the beginning of ministry, ஊழியத்தின் முடிவில் மத்தேயு சுவிசேஷம் 28:18 சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ளது என்றார். ஆமென். At the end, in Matthew chapter 28 verse 18, he said, all the authority I am given to me. Amen. அவர் சிலுவையின் மூலமாய் சாத்தானை ஜெயித்தார். He defeated Satan through cross. அந்த அதிகாரத்தை தம்மை ஏற்றுக்கொண்ட நமக்கு கொடுத்தார். He gave the authority to us who has accepted him. மார்க் 16:17 என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவீர்கள் என்றார். In Mark chapter 16 verse 17, he said, you will cast out Satan in my name. கவனிக்க வேண்டும், பிசாசு நிரந்தரமாக கட்டப்படவில்லை. You have listened, Satan has not fastened permanently. அவன் மேல் ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு மட்டுமே அதிகாரம் கொடுக்கப்பட்டுள்ளது. Only salvaged children have an authority on him. சாத்தான் இன்னும் அக்கினி கடலுக்குள் தள்ளப்படவில்லை. Satan has not casted into lake of fire. அவன் தோற்கடிக்கப்பட்டாலும் இன்னும் உலகில் கிரியை செய்து கொண்டுதான் இருக்கிறான். He is still working in the world even though he was defeated. எனவே தேவனுடைய பிள்ளையே, So the children of God, பிசாசு கிரியை செய்யும் உலகில் தேவன் கிரியை செய்ய வேண்டுமானால், if God wants to work in the world where Satan's work, அந்த பிசாசின் மேல் அதிகாரம் பெற்ற நாம் ஜெபிக்க வேண்டும். we who got authority on Satan should pray. நாம் ஜெபிக்கும் போது நாம் வாழும் உலகில் தேவன் கிரியை செய்ய முடியும். When we pray, God can work in the world where we live. எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறீர்கள்? How many of you are believing? நாம் தேவனிடமிருந்து ஜெப ஆவியை பெற்று ஜெபிப்போம். We can pray by receiving the spirit of prayer from God. நாம் வாழும் இவ்வுலகில் ஜெயம் பெறுவோம். We will get victory in the world where we live. ஆமென். Amen.